ஹலோ எவ்ரிஒன், எஸ்எஸ்சி ரயில்வேல கேட்கப்பட்ட இந்த சம்மை எவ்வளோ குயிக்காக சால்வ் பண்ணலாம் அதுக்கான ஷார்ட்கட்டை பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி ஒரு 4 நம்பர் கொடுத்து அதுக்கு பவர்ஸ் கொடுத்துட்டு அதில் பெரிய நம்பர் என்ன அப்படிங்கிறத தான் கேட்டிருக்கிறாங்க. பவர்ஸ் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா காமனாக ஏதோ ஒரு நம்பரால் டிவைட் ஆகும். அந்த நம்பரால் டிவைட் பண்ணி சிம்பிளிஃபை பண்ணிடுங்க. அப்போ எல்லாமே 12ஆல் டிவைட் ஆகும். 2 power 72ல் 72 12ஆல் டிவைட் பண்ணிங்கன்னா 2 power 6. அதே மாதிரி எல்லா நம்பரையும் எழுதிங்கன்னா 5 cube 11 square 3 power 5 அப்படின்னு கிடைக்கும். இப்போ இதுக்கான ஆன்சரை நம்மளால் எழுத முடியும். 2 power 6 அப்படின்னா 64 அப்படின்னு தெரியும். 5 cube 125, 11 square 121, 3 power 5னா 243 அப்படின்னு தெரியும். இப்போ இந்த நம்பர்ஸில் பெரிய நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 243 தான். 243ங்கிறத நம்ம 3 power 5 எழுதியிருந்தோம். 3 power 5ங்கிறது 3 power 60 சிம்பிளிஃபை பண்ணி தான் கிடைச்சது. அப்போ இருக்கிறதுலே பிக்கஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 3 power 60 தான் ஆன்சர். அவ்வளோதான், சிம்பிள்.